ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். ரொம்ப நாள் கழிச்சு நம்ம சேனலில் வீடியோ வருது. எக்ஸ்ட்ரீம்லி சாரி. இனிமேல் கண்டிப்பாக நம்ம சேனலில் கண்டினியூஸாக வீடியோ வரும். லாங் வீடியோஸ், ஷார்ட்ஸ் எல்லாமே கண்டினியூஸாக வரும். எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, போண்டா, பனானா போண்டா ரொம்ப குயிக்காக கிறிஸ்பியாக எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது சின்னவங்கலேருந்து பெரியவங்களுக்கு எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது நம்ம டீ போடுவோம்ல, அந்த டைம்குள்ளே ரொம்ப சூப்பராகவே பண்ணி முடிச்சிடலாம். வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ட் மட்டுமே வச்சு ரொம்ப சூப்பராக பண்ணி முடிச்சிடலாம். இந்த வீடியோவை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்களா? மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துக்கலாம். நம்ம எப்படி செய்கிறதுன்றதுக்கு முன்னாடி இன்க்ரீடியன்ட் என்னென்ன தேவைப்படுறதுன்னு பார்த்துக்கலாம். 1 கப் நான் மைதா எடுத்திருக்கேன். மைதாவுக்கு பதில் வீட் ஃப்ளோர் எடுத்துக்கலாம். மைதாவை கம்பேர் பண்ணும்போது வீட் ஃப்ளோர் ரொம்பவே ஹெல்த்தி. ஸோ நீங்கள் எது வேணுமோ எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் 1 பிஞ்ச் ஆஃப் சால்ட், அதுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் பேக்கிங் சோடா, அதுக்கப்புறம் சுகர் பவுடர். சுகர் அரைக்கும் போதே கூட நான் கார்டமன் 5 சேர்த்து அரைச்சிக்கிட்டேன். நீங்கள் கார்டமன் பவுடர் கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ரவை 1 கப், எல்லாமே 1 கப் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கிரேட்டட் கோகோனட் 1 கப், கீ 2 டீஸ்பூன் எடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் 4 நார்மல் சைஸ் பனானாவை ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி மிக்சியில் போட்டு அரைச்சி கூட எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஆயில் நம்ம பொரிக்கிறதுக்கு தேவைப்படும். இது மட்டும்தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போ வாங்க எப்படி பண்ணுறது பார்க்கலாம். ஸோ ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா இன்க்ரீடியண்ட்டுமே சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வெட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். மைதா 1 கப், இல்லாட்டி வீட் ஃப்ளோர். அதுக்கப்புறம் ரவை 1 கப். ரவை நீங்கள் கொஞ்சம் கம்மியாக கூட சேர்த்துக்கலாம். மைதா கம்பேர் பண்ணும்போது ரவை 1/2 கப் கூட சேர்த்துக்கலாம். அது உங்களோட இஷ்டம் தான். அதுக்கப்புறம் சுகர் பவுடர் 1 கப், கூட கார்டமன் 5, இல்லாட்டி நீங்கள் இந்த ஸ்டேஜில் கார்டமன் இல்லாட்டி கார்டமன் பவுடர் கூட சேர்த்துக்கலாம். எல்லாமே ஸ்மெல்லுக்காக தான், நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேண்டாட்டி இது ஆப்ஷனல் தான் கார்டமன். இதெல்லாம் போட்டு ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சொன்ன மாதிரி ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் மிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் இது கூடயே ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் இன்னும் 2 பாக்கி இருக்குது. பேக்கிங் சோடா அண்ட் சால்ட். இது 2த்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். சால்ட் அதிகமாக எடுத்துக்கலாம் வேண்டாம். ஏன்னா சுகர் நம்ம ஸ்வீட் தானே பண்ண போகிறோம். ஸோ சால்ட் ஆட் பண்ணும்போது சுகர் கொஞ்சம் அதிகமாக காமிக்குன்றதுக்காக தான் சால்ட் 1 பிஞ்ச். இதுவும் சால்ட்டும் ஆப்ஷனல் தான். நீங்கள் சேர்க்கறதா இருந்தால் சேர்த்துக்கலாம், சேர்க்காட்டி கூட இருந்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வெட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். நான் ஜிஆர்பி கீ 2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இல்லாட்டி நீங்கள் எந்த கீ வேணுமோ மெல்ட் பண்ணியும் சேர்த்துக்கலாம், மெல்ட் பண்ணாமையும் சேர்த்துக்கலாம். அது உங்கள் இஷ்டம் தான். 2 டேபிள் ஸ்பூன் நான் எடுத்திருக்கேன். ஒன் கப் கிரேட்டட் கோகோனட், இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கோகோனட் உங்களால் கிரேட் பண்ண கஷ்டமாக இருந்துச்சுன்னா கட் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு ஓட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஈஸியாக கிரேட் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்மாஷ் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த பனானா, 4 நார்மல் சைஸ் பனானா ஸ்மாஷ் பண்ணியும் எடுத்துக்கலாம். நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சி கூட எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இதெல்லாம் மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ வாட்டர் உங்களுக்கு தேவையான அளவு வாட்டர் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பேட்டர் கன்சிஸ்டன்சியில் ரெடி பண்ணிக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லிக்விடாகவும் இருக்கக்கூடாது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த கன்சிஸ்டன்சியில் கரெக்டாக ரெடி ஆகிருக்கணும். ரொம்பவே டஃப் மாதிரியும் இருக்கக்கூடாது, ரொம்பவே லிக்விட் கன்சிஸ்டன்சிலையும் இருக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கரண்டி போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். நம்ம இந்த பேட்டர் ரெடி பண்ணும்போதே ஆயிலை நல்லா ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போண்டா சைஸில் போட்டுக்கலாம். நீங்கள் ஹேண்ட் யூஸ் பண்ணியும் போடலாம், கரண்டியில் எடுத்தும் போடலாம். ஸோ நம்ம ஒவ்வொன்றா போட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஆயில் ப்ரீ ஹீட் பண்ணும்போது ஹை ஃப்ளேமில் வச்சு ப்ரீ ஹீட் பண்ணுங்கள். நம்ம இப்போ இந்த போண்டா போடுறோம்ல, இந்த ஸ்டேஜில் கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டோன்னா வெளியில் ஃபுல்லாக கருகி போய்டும், உள்ளே வெந்திருக்காது. நம்ம கட் பண்ணி பார்க்கும்போது உள்ளே ஃபுல்லாக மாவாகவே இருக்கும். ஸோ ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டிப்பு, லோ ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம போடணும். கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப குயிக்காக ரெடி ஆகிடும். ரெடி ஆகிட்டதுக்கப்புறம் காமிக்கிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதோட நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். இந்த கன்சிஸ்டன்சி வரும்போது உள்ளே வெந்திருக்க ஆரம்பிச்சிருக்கும். ஸோ இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம எடுத்துடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அவ்வளோதான், இந்த ப்ரௌன் கலரில் வந்துடுச்சு. இது எல்லாத்தையும் எடுத்து நம்ம சர்வ் பண்ண போகிற பிளேட்டில் வச்சுக்கலாம். ரொம்ப சூப்பர் டூப்பரான போண்டா ரெடி ஆகிடுச்சு. நம்ம ரொம்ப குயிக்காகவும் இந்த ரெசிபி பண்ணிடலாம். நீங்கள் இது எல்லாத்தையும் எடுத்து போடும்போது ஆயிலும் அந்தளவு அப்சர்வே பண்ணாது. ரொம்ப குயிக்காக பண்ணிடலாம். மாவெல்லாம் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எல்லா பேட்சும் இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அவ்வளோதான், நம்ம பனானா போண்டா ரெடி ஆகிடுச்சு. இது வந்து சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்வீட் அந்தளவுக்கும் இருக்காது. ரொம்பவே சூப்பராக போண்டா ரொம்பவே சூப்பர் டூப்பராக ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் நம்ம குட்டீஸ் சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.